हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे हरे कृष्ण। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी, हरि बोल। हरे कृष्ण। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण उषा देवी माता जी, प्रणाम। हरे कृष्ण शिवगंगा प्रणाम माता माता जी, जी। हरे कृष्ण। हरे हरे कृष्ण कृष्ण माता जी, हरे कृष्ण। प्रणाम। हरे कृष्ण। हरे कृष्ण रुक्मिणी माता जी, प्रणाम। हरे कृष्ण। நல்லபடியா சாண்டிங் பண்ணி குமுதா மாதாஜி ரொம்ப அழகா நிதானமா ரொம்ப நல்லா இருந்தது. கிருஷ்ணா ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க. ஹரே கிருஷ்ணா. माताजी। ஹரே மாதாஜி. हरे कृष्ण। हरे कृष्णा हरे कृष्णा। हरे कृष्णा रुक्मिणी माताजी, நேத்து உங்களை மிஸ் பண்ணோம். ஹரே கிருஷ்ணா, பிரணாம்ஸ். हरे ஹரே कृष्ण கிருஷ்ணா. கொஞ்சம் வேலை இருந்தது மாதாஜி, அதான் புரிஞ்சது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா. ஓகே, நம்ம இன்னைக்கு 15th சாப்டர் நம்ம பார்க்க போறோம். புருஷோத்தம யோகம் அதான் நம்ம பார்க்க போறது. புருஷர்களில் உத்தமர் புருஷோத்தமர் பகவானை பத்தி இதுல நம்ம நிறைய தெரிஞ்சுப்போம். அப்புறம் இந்த ஜட உலகத்திலேருந்து நம்மளை எப்படி விடுவிச்சுக்கிறது, அப்புறம் சோலோட அந்த ப்ராசஸ் ஏற்கனவே தேகினோஸ்மின் எத்தனை தேகன்னு செகண்ட் சாப்டர்ல நம்ம படிச்சோம். ஒரு ஒரு தேகத்தை விட்டு இன்னொரு தேகத்தை எடுத்துக்குது. இறப்புன்றது என்னன்னா, நம்ம ஒரு ட்ரெஸ் போட்டிருப்போம், அது கிழிஞ்சு போச்சு, பழசா போச்சு, இல்லை அதுல ஏதோ அழுக்குப்பட்டுருச்சுன்னா அதை போட்டுட்டு வேற ஒன்று எடுத்துப்போம் இல்லையா? அதே மாதிரி சோல் வந்து இறக்கும் நேரத்துல ஒரு சரீரத்தை விட்டுட்டு வேற ஒரு சரீரம் எடுத்துக்குது. அதுதான் அந்த வகையில நம்ம பார்த்தோம் இது வரைக்கும். இந்த அத்தியாயத்துல சோல் வந்து எப்படி அந்த சரீரம் கிடைக்குது அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். சரிங்களா? அதாவது ஆசையை பொறுத்து, அதோட சுபாவத்தை பொறுத்து, உம் கண்ணு மூக்கு காது அதெல்லாம் வந்து அந்த சரீரம் என்ன மாதிரி ஆசை, என்ன மாதிரி சுபாவமோ, சரிங்களா, கர்மா அதை பொறுத்து இந்த சரீரம் கிடைக்கும். அந்த மாதிரி சோலோட டிரான்ஸ்மைக்ரேஷன் அது. அதுக்கப்புறம் பகவத்கீதையிலே இந்த அத்தியாயம் பகவத்கீதை ரொம்ப உயர்ந்தது, கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ். வேதத்தில் ரொம்ப ரகசியமான பகுதி அப்படின்றதான் இந்த அத்தியாயம் நமக்கு. 15.15 ஸ்லோகமும் ரொம்ப நமக்கு பிரபுபாத் நிறைய இடத்துல நமக்கு கோட் பண்ற ஒரு ஸ்லோகம். சர்வஸ்ய சாகம் ஹிருதி சன்னிவிஷ்டோ அப்படின்ற ஸ்லோகம். ஸோ இதெல்லாம் நம்ம இந்த அத்தியாயத்துல நல்லபடியா பார்ப்போம். பகவான் தான் உத்தமர் புருஷோத்தமர் அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். சரிங்களா? அப்படியே நம்ம ஸ்லோகங்களோட எல்லாம் பார்க்கலாம் பகவானோட அனுகிரகத்துல. இப்ப ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு யாருக்கும் மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணணும் அப்படின்னு விருப்பம் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. நான் பண்ணட்டுமா மாதாஜி? உஷா மாதாஜி ஆஃபர் பண்ணி கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாகயா சக்ஷுரிநிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தேஹம் ஸ்ரீ குரோஹ ஸ்ரீயுத பதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சஹகண ரகுநாதன் விதம் தம் சஜீவம் சாத்வைதம் ஷாவதூதம் பர்ஜனசஹீதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதன் சஹகண லலித ஸ்ரீ விஷாகான் விதாம்ச்ச. हे कृष्णा करुणा सिंधु दीन बंधु जगद्पते गोपेश गोपिका गांधा राधा गांध नमोस्तुते तप्त गांजन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां भावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मण हिदित्य जगद्हिताय कृष्णाय गोविंदाय नमो नमः. नमो महावदान्ध्याय कृष्ण प्रेम प्रदायदे कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौर विशेष नमः. गुरुवे गौरचंद्राय राधिकाय ददालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः.
நமः ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமின் இதி நம்பினே. நமஸ்தே சரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷூன்யவாதி பாஸ்சாயதே தேசதாரிணே. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீ வாசாதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நல்லபடியா மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணிட்டோம் பகவானோட அனுகிரகத்துல. இப்ப நம்ம ஸ்லோகம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். 15th சாப்டர். 14th சாப்டர்ல நம்ம வந்து குணத்திர விபாக யோகம் பார்த்தோம். முக்குணங்கள் பத்தி பார்த்தோம். சத்துவகுணத்துல உள்ளவங்க எப்படி இருப்பாங்க, ரஜகுணத்துல உள்ளவங்க எப்படி இருப்பாங்க, தம குணத்துல உள்ளவங்க எப்படி இருப்பாங்க. சத்துவகுணத்துல தெளிவா இருப்பாங்க, நாலேஜோட. ரஜகுணத்துல அந்த ஒரு பயம், பதட்டம், அதெல்லாம் பற்றுதல் அதெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். தமோ குணத்துல அறியாமை, மாயை அப்படின்றத பார்த்தோம். குணங்கள்ல உள்ளவங்களுக்கு எந்தெந்த குணங்கள் உள்ளவங்க எந்தெந்த லோகங்கள்லாம் அடைவாங்க அப்படின்னு மூணு குணமும் எல்லார்ட்டையும் உண்டு. ஆனா ரொம்ப அதிகப்படியா எந்த குணம் இருக்கோ அதை பொறுத்து நம்மளுக்கு அந்த டெஸ்டினேஷன் கிடைக்கும். அதில் சத்துவகுணத்துல உள்ளவங்க நிறைய புண்ணிய காரியங்கள்லாம் செஞ்சவங்க சொர்க்கத்தை அடைவாங்க, மறுபடியும் பலன் தீர்ந்ததும் பூலோகத்துக்கு வந்துடுவாங்க. ரஜகுணத்தில் உள்ளவங்களாம் பூலோகத்திலே மனித பிறவிலே பிறப்பாங்க. தமோகுணத்தில் உள்ளவங்க நரகத்தில் போய் பாபங்களுக்கான பலன் தீர்ந்ததுக்கு அப்புறம் தண்டனைகள்லாம் அனுபவிச்சதுக்கு அப்புறம் திரும்பி இந்த பூலோகத்தில் பிறப்பு. ஆனால் அதுவும் தாழ்ந்த பிறப்புலேருந்து. சரிங்களா, அது நம்ம பார்த்தோம். அப்போ 3 குணத்தில் இருந்தாலுமே நம்மளுக்கு பிறப்பிறப்பு சுழற்சின்றது இருக்கு. அப்போ அதுலேருந்து நம்ம வெளியில் வரணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? குணங்கள் இல்லாதவங்க, அதாவது இந்த 3 குணங்களும் இல்லாதவங்க எப்படி இருப்பாங்க, அவங்களோட அறிகுறிகள் என்ன அதை பார்த்தோம், அவங்களோட நடத்தை என்ன அப்படின்றத பார்த்தோம். எப்படி நம்ம இந்த குணங்கள்லேருந்து வெளியில் வர்றது அப்படின்னா பகவானுக்கு பக்தி சேவை நம்ம எப்பயும் பண்ணணும், இடையூறாது அப்படின்றத நம்ம பார்த்தோம். சரிங்களா, இப்போ நம்ம 15th சாப்டர் புருஷோத்தம யோகம் அதுதான் நம்ம பார்க்குறோம். சரிங்களா, இதில் ஃபஸ்ட்டு வந்து இந்த பௌதிக உலகம், ஆன்மீக உலகம் இதை பற்றி நம்ம நல்லபடியாக தெரிஞ்சுப்போம். சரிங்களா, இது வந்து விடுதி நம்ம இருக்கிறது, கண்டிஷன் சோலா இந்த ஜட உலகம். ஏன்னா நித்தியம் கிடையாது. வீடு அப்படின்றது நமக்கு பகவானோட லோக்கம் தான். சரிங்களா, ஆன்மீக உலகம் அதோட இயல்பு என்ன அப்படின்றத பார்ப்போம். ஆன்மீக உலகின் பண்புகள், பௌதிக உலகின் பண்புகள், கிருஷ்ணருடன் நமக்கு இருக்கிற அந்த தொடர்பு. சரிங்களா, அதுக்கப்புறம் பராமரிப்பவர், உடலை மனதை ஆத்மாவெல்லாம் பராமரிக்கிறது பகவான் தான். நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம், ஆனால் பகவான் தான். நம்ம சாப்பிட்றோம் ஹெல்தி நினச்சி ஏதேதோ நம்ம வாழ்க்கைக்கு பண்ணுறோம், யோகா பண்ணுறது, சாப்பிட்றது, டிசிப்ளின் லைஃப்லாம் பண்ணுறது. ஆனால் அந்த உடல் இயங்குது இல்லை, அந்த சரீரம் ஹார்ட் பம்ப் பண்ணுறது, லங்ஸு, அதெல்லாம் இண்டஸ்ட்ரின்லாம் வேலை செய்யுது, அதெல்லாம் யார் தான் பார்த்துக்கிறா? பகவான் தான் இல்லையா, அந்த வகையில். அப்புறம் மனம், ஆத்மா எல்லாத்தையும் பகவான் தான் பராமரிக்கிறாங்க. வீழ்ச்சி அடையக்கூடிய ஆத்மாக்கள் யார், வீழ்ச்சி அடையாத ஆத்மாக்கள் என்ன, யார் யாரெல்லாம் அப்படின்றத பார்ப்போம். புருஷர்களில் உத்தமன் புருஷோத்தமன் அப்படின்றத நம்ம பார்ப்போம். சரிங்களா, விடுதியா இல்லை நம்ம வந்து பகவானோட லோகத்தை அடையிறதா அப்படின்றது 15.1 ஸ்லோகம். யார் வாசிக்கிறீங்க? நான் வாசிக்கிறேன் மாதாஜி. மாதாஜி. 2 பேர் சொல்லியிருக்கீங்க, உஷா மாதாஜி, ருக்மிணி மாதாஜி சொல்லியிருக்கீங்க. அவசியம் வாசிச்சு கொடுங்க மாதாஜி. வாசிக்கட்டுமா? வாசிக்கோங்க மாதாஜி, வாசிங்க. ரொம்ப நாளாச்சு கேட்டு. ஆமா. ஹரி श्री भगवानुवाच ऊर्ध्वमूलम् अधशाकम् अश्वत्थं प्राहुरव्ययं सन्दांसि यस्य प्राणानि यस्तं वेद வேதச வேதவித். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், மேல் நோக்கிய வேர்களையும் கீழ் நோக்கிய கிளைகளையும் வேத பதங்களையும் இலைகளாகவும் கொண்ட ஓர் அரச மரம் உள்ளது என்று கூறப்படுகின்றது. இம்மரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிந்தவன். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஹரி போல். இப்ப வந்து பகவான் வந்து நமக்கு ஒரு விஷயம் சொல்றாங்க, இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், உபதேசம். சரிங்களா, என்னன்னா ஒரு மரம் இருக்கு, அதுல வந்து வேர்கள்லாம் மேல் நோக்கியும் கிளைகள்லாம் கீழ் நோக்கியும் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அதோட இலைகள்லாம் வந்து வேத பதங்கள் அப்படின்றத சொல்லி, யார் இந்த மரத்தோட தாத்பரியத்தை தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க வேதத்தையே தெரிஞ்சுக்கிட்டவங்க அப்படின்றத பகவான் சொல்றாங்க. சரிங்களா, உபதேசம் கொடுக்குறாங்க. பொதுவா மரம் வந்து கீழ் நோக்கி வேர்கள் மேல் நோக்கி கிளைகள் இருக்கும். ஆனா இங்க மேல் நோக்கி வேறு கீழ் நோக்கி கிளைகள் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம்.
ஓகேங்களா? இந்த மாதிரி மேல் நோக்கி வேரா, கீழ் நோக்கி கிளைகள். இங்கே அந்த எக்ஸ்பிளனேஷன்ஸ்லாம் பார்த்துடலாமா? ஓகே. இப்போ ஒரு மரம் இருக்கு, ஒரு பிம்பம் இருக்கு அப்படின்னா, அதுக்கு ஒரிஜினலா ஒரு விஷயம் இருக்கணும் இல்லைங்களா? இப்போ ஒரு நிழல் இருக்கு அப்படின்னா, அதுக்கு ஒரு ரூபம் ஒன்று இருக்கணும்ல. இப்போ நம்ம நடக்கிறோம், நம்ம நடக்கும்போது நம்மளோட பிர பிரதிபிம்பம் அந்த இதில் வந்து தெரியும், நிழலாக தெரியும். நம்ம சரீரம், உண்மையான சரீரம் இருக்கறனால தானே அந்த பிம்பம் கிடைக்குது இல்லைங்களா? ஸோ அந்த வகையில் இது வந்து இந்த மரம் இருக்கு இல்லையா தலைகீழா, இது வந்து பிரதிபிம்பம் எதோடது அப்படின்னா உண்மையான ஆன்மீக உலகத்தோட பிரதிபிம்பம். நித்தியமானது உண்மையானது ஆன்மீக உலகம், அதோட பிம்பம் தான், நிழல் தான் இந்த ஜட உலகம் அப்படின்றது. எப்படின்னா நம்ம இப்போ பொதுவாக நம்ம இந்த நீர்நிலைகள் எல்லாம் போனோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, மரங்கள் வந்துட்டு உண்மையான மரங்கள் இருக்கும், அதோட பிம்பம் வந்து தலைகீழ தெரியும். இல்ல இந்த இது ஆறு குளம் அங்கெல்லாம் போனோம்னா ஏரியிலலாம் மரங்கள் இருக்கும் சுற்றி, அதில் அதோட அந்த தண்ணியில் வந்து அதோட பிம்பம் தலைகீழ தெரியும். அதே மாதிரி தான் ஆன்மீக உலகம், அதோட பிம்பம் இந்த விரஜா நதியில் தலைகீழா தெரியுது நமக்கு. தலைகீழ இருக்கு. அதுதான் அங்கே இது. இதில் வந்து மேல் நோக்கி வேர்கள் அப்படின்னு, ஏன்னா கிரியேஷன் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது? பிரம்மா கிட்ட இருந்து தான் இல்லைங்களா? பிரம்மாவோட உலகம் எங்கே இருக்கு? டாப் மோஸ்ட் சத்தியலோகம். 14 பிளானட்டரி சிஸ்டத்தில் மேலே இருக்கிற உலகம் தான் பிரம்மாவோடது. பிரம்மா கிரியேட் பண்ணுறாங்க. ஸோ அங்கேருந்து அப்படியே என்ன ஆகுது? விரிவடையுது. அப்படியே அந்த வேர்கள் வந்து மேல் நோக்கி அப்படியே வந்து விரிவடைஞ்சு அது அந்த மரம் எப்படி வளருது? கீழ் நோக்கி கிளைகள்லாம் நல்லா செழிப்பாக வளருது. சரிங்களா? அந்த 14 பிளானட்டரி சிஸ்டமும் நல்லா செழிப்பாக இருக்குது. எப்படி இருக்குது? செழிப்பானா ஆக்டிவாக. இப்போ மரம் செழிப்பாக இருக்குன்னா நல்ல ஊட்டச்சத்தோட நல்லா இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா? அது மாதிரி இந்த உலகங்கள்லாம் நல்ல ஆக்டிவாக இருக்குது அப்படின்னா அது எதனால் அப்படின்னா அந்த முக்குணங்கள்னால. சரிங்களா? எப்படி தண்ணி ஊற்றுனா மரம் நல்லா மரமோ செடியோ நல்லா வளரும் செழிப்பாக, அது மாதிரி ஆத்மாக்கள்லாம் இந்த முக்குணங்களோட சம்மந்தப்பட்ட செயல்கள் செய்கிறதுனால ரொம்ப ஆக்டிவாக இந்த 14 பிளானட்டரி சிஸ்டமும் இயங்கிட்டு இருக்கு செழிப்பாக, எந்த குறையும் இல்லாமல். குணங்களில் எல்லாரும் இருக்காங்க, அவங்கவுங்களுக்கு தோணுனதெல்லாம் செய்கிறாங்க வாழ்க்கையில். கர்ம பலன் அப்படியே அந்த பக்கம் அப்படியே சேர்ந்துக்கிட்டே போகுது. அதை தீர்க்கறதுக்காக மறுபடியும் பிறவி எடுக்கிறாங்க, மறுபடியும் அவங்களுக்கு செய்கிறது. இப்படி இயங்கிட்டே இருக்குது இந்த இது ஜட உலகம் செழிப்பாக. சரிங்களா? அது காரணம் வந்து அந்த தண்ணி, அந்த வேரில் ஊற்றுற தண்ணி என்ன அப்படின்னா, இப்போ மரம் நல்லா செழிப்பானா தண்ணி ஊற்றுவோம்ல, அது மாதிரி இந்த ஜட உலகம் ஆக்டிவாக இருக்கிறதுக்கு காரணம் முக்குணங்கள் அப்படின்னு. அதே மாதிரி இதில் வந்து பழங்கள், மரம்னா பழங்கள்லாம் இருக்கும்ல, அதுதான் இந்த தர்ம அர்த்த காம மோட்சம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? எல்லாரும் ஒரு தர்மத்தை ஃபாலோ பண்ணி ஒரு செயல் பண்ணுவாங்க. சரிங்களா? டியூட்டி. அந்த டியூட்டிலேருந்து அவங்களுக்கு அர்த்தம், பொருள் கிடைக்கும். அந்த பொருள் கிடைச்சோடனே அதை வச்சு என்ஜாய் பண்ணணும்னு நினைப்பாங்க. அதுக்கப்புறம் மோட்சம் அடையணும் அப்படின்றது. கலியுகத்தை பொறுத்த வரைக்கும் மோட்சம்ன்றது வரவே வராது. சரிங்களா? வெறும் தர்ம அர்த்த காமம் மட்டும்தான். எல்லாரும் வேலைக்கு போவாங்க, சேலரி வாங்குவாங்க, என்ஜாய் பண்ணுவாங்க, அவ்வளோதான். மனம் போன போக்கில். அந்த பக்தி, முக்தி அதெல்லாம் வந்து வேண்டாம். அதில் விருப்பம் இல்லாமல் இருப்பாங்க. சரிங்களா? ஆனால் இந்த பழங்கள் வந்து இதுதான். இந்த மாதிரி இந்த இலைகள்லாம் இருக்குல்ல, அதுதான் வந்து வேத பதங்கள் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஸோ பகவான் லோகத்தில் என்னெல்லாம் இருக்கோ அதோட பிரதிபிம்பமாக நம்ம இங்கே பார்க்குறோம். அது இன்னும் நிறைய நம்ம ஸ்லைட்ஸில் பார்க்க இன்னும் எக்ஸ்ட்ராவாக நம்ம இன்ஃபர்மேஷன் நிறைய பார்க்கலாம். ஓகேங்களா? ஆனால் நம்ம வந்து பகவானோட உண்மையான லோகத்தில் இருக்கும். நம்மளுக்கு நிஜம் தானே வேணும். நிழல் வேணுமா நிஜம் வேணுமா? எல்லாத்துலேயும் நிஜம் தானே வேணும். அப்போ நம்ம அடைய வேண்டியது பகவான் லோகம். அதை அடையணும்னா நம்மளுக்கு என்ன வேணும்? ஆசை மட்டும்தான் படணும், வேற ஒன்றும் இல்லை. சரிங்களா? இந்த ஜட உலகத்துலேருந்து நான் விலகி நான் பகவானோட லோகத்தை அடையணும் அப்படின்ற ஆசை இருந்ததுன்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சிடுவோம்? பக்தி பண்ண ஆரம்பிச்சிடுவோம். ஸோ டிசையர் தான் நம்மளை என்ன பண்ணுது? நான் பகவான்கிட்ட பக்தி பண்ணி போகலை அப்படின்னு விருப்பப்பட்ட இங்கே இருப்போம். பகவான்கிட்ட பக்தி பண்ணி நான் வந்து அடையணும் பகவான் லோகத்தை அப்படின்னா அங்கே நம்ம போவோம். ஸோ ஆசை தான். சரி, நல்லா கரெக்டாக ஆசைப்படணும். அதுதான், ஆசைப்படக்கூடாதுன்னு இல்லை, கரெக்டாக ஆசைப்படணும். பௌதீக உலகம் கிளைகள் கீழும் வேர் மேலுமாக இருக்கும் ஆலமரம் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். நீர்த்தேக்கத்தில் பிரதிபலிக்கும் மரம் எக்ஸாம்பிள். பௌதீக உலகம் கிளைகள் கீழும் வேர் மேலுமாக இருக்கும் அரச மரம்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அது சான்ஸ்கிரிட்டில் அரச மரம்னு வருது. நீரில்
மரத்தின் பிரதிபிம்பம், ஆன்மீக உலகின் பிம்பம் ஆசையில் அமைந்துள்ளது அப்படின்னு நம்ம இங்க பார்க்கணும். சரிங்களா? அது நீர்ல உள்ள பிம்பம் மாதிரி. அது இந்த விரஜா நதியில பகவானோட ஆன்மீக உலகத்தை பிரதிபிம்பமா நம்ம இங்க பார்க்கிறோம். பௌதீக உலகம் ஆன்மீக உலகத்தின் நிஜமான மரத்தின் பிரதிபலிப்பு. ஆன்மீக உலகத்திற்கு செல்ல வேண்டும் என்ற திவ்யமான ஆசையை வளர்த்து கொள்ள வேண்டும். நம்ம வந்து இந்த நிழல்லையே இருந்துட்டு இருக்கோம், அதுவும் சிரமத்துல வேற இருக்கும். நம்ம என்ன பண்ணணும், பகவான் லோகத்தை அடையணும் அப்படின்ற ஆசை மட்டும் நம்ம படணும். உலகில் போலிகள் ஏராளமாக உள்ளன. எல்லாவற்றிலும் ஒரு போலி உள்ளது கண்டிப்பா. சாப்பிட்ற பொருள்ல இருந்து, ட்ரெஸ்ல இருந்து, எல்லாத்துலயும் என்ன இருக்கு, நம்ம பார்க்குற எல்லா விஷயத்துலயும் போலி அப்படின்றது இருக்கு இல்லைங்களா? நம்ம என்ன பண்ணணும், நம்ம ஒரிஜினல் தான் நம்ம எடுக்கணும். சரி இல்லைங்களா? அது மாதிரி தான் நம்ம வந்து பகவானுக்கு பக்தி, பகவான் அடையணும், அதுதான் வந்து நித்தியம். அதை தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். வேற விஷயங்கள் எல்லாமே போலி தான். பிரதிபலிப்பு உண்மையானதல்ல, ஆனால் அது உண்மை இருப்பதை சுட்டி காட்டுகிறது. கண்டிப்பா ஒரு நிழல் இருக்குன்னா அதுக்கு ஒரு ஆதாரம் ஒன்று இருக்குல்ல. அது மாதிரி இந்த ஜட உலகங்களும் இருக்கு அப்படின்னா இதோட ஆதாரமா என்ன இருக்கு, ஸ்பிரிச்சுவல் உலகம் இருக்கு. பௌதிக உலகம் மற்றும் அதன் வேற்றுமைகளின் அனுபவம் உண்மையான ஆன்மீக உலகம் இருப்பதை சுட்டி காட்டுகிறது அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? உண்மையான பதவி, பற்றுதல் மூலம் பற்றற்ற தன்மை, பௌதிக இயற்கை மீதான எப்படி நாம் நம்மை பிரதிபலிப்பதிலிருந்து மீட்பது. ஓகே, இந்த பௌதிக உலகத்திலே நம்மளை வந்து எப்படி வெளியில கொண்டு வர்றது அப்படின்றதுக்கான விஷயங்கள் இங்க இருக்கு. நம்ம ஸ்லோகத்தோட பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஒரு வழியை தேர்ந்தெடுங்கள், சொந்த வழி அல்லது கடவுளின் வழி. நான் என்னோட விருப்பப்படி என்னோட வாழ்க்கையை வாழறேன் அப்படின்ற ஒரு வழி இருக்கு, பக்தி பண்ணாம. இன்னொன்று பகவான் பகவத்கீதையில சொன்ன மாதிரி நம்ம வாழ்க்கையை வாழறது. சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு வழியில எந்த வழி நம்ம தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றத நம்ம தான் சூஸ் பண்ணணும். அதற்கு பின் அவர்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாய் வாழ்ந்தனர். அது அவ்வளவாக நமது வாழ்வில் நடப்பதில்லை. ஆன்மீக உலகமே நிரந்தர தீர்வு. யார் வந்து பக்தி மார்க்கத்தில் நல்லபடியாக அவங்களோட வாழ்க்கையை கொண்டு போகிறாங்களோ அவங்க ஆனந்தமான வாழ்க்கையை வாழ்கிறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? நம்ம இப்போ ஸ்லோகத்தோடு நம்ம பார்க்கலாம். 15.2 உஷா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? உஷா மாதாஜி இருக்கீங்களா? ஓகே, வேற குமுதா மாதாஜி இருக்கீங்க? மாதாஜி வந்துட்டேன். மாதாஜி இருக்கேன். வந்துட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா. இருக்கேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே அதஸ்சோத்வம் பிரஸ்ருதாஸ்தஸ்ய சாஹ குணப்ரிவృத்தா விஷய பிரவாளாஹ அதஸ்ச மூலாயணுந்தந்தஸ்தா அதஸ்ச மூலாயணுசந்ததானி கர்மானுபந்தீனி மனுஷ்யலோகே. மரத்தின் கிளைகள் ஜட இயற்கையின் முக்குணங்களால் வளப்படுத்தப்பட்டு மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிகின்றன. உபக்கிளைகள் புலனின்ப விஷயங்களாகும். இம்மரத்தில் உள்ள கீழ்நோக்கி செல்லும் வேர்கள் பலநோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்பட்டுள்ளன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஸோ மரத்தின் கிளைகள் இருக்குல்ல, மரம்னா அது சரிங்களா? ஜட இயற்கையின் முக்குணங்களால் வளப்படுத்தப்படுகிறது. மரமே வந்து நல்லா செழிப்பா இருக்கு. இந்த கிளைகள்லாம் இந்த 14 பிளான்டரி சிஸ்டம்ல வந்துடும். சரிங்களா? அது எப்படி நல்லா ஆக்டிவா இருக்கு அப்படின்னா இந்த முக்குணங்களோட ஆத்ம சம்பந்தப்பட்டு நிறைய செயல்கள் செய்ய நல்லா ஆக்டிவா இயங்கிட்டு இருக்கு. மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிவடைகின்றன அப்படின்னு பார்க்குறோம். உபக்கிளைகள்லாம் வந்து புலனின்ப விஷயங்கள். மரம் இருந்து அந்த உபக்கிளைகள் இருக்குமா, அதெல்லாம் புலனின்ப விஷயங்கள். இம்மரத்தில் உள்ள கீழ்நோக்கி செல்லும் வேர்கள் பல நோக்கு செயல்களால் பந்தப்பட்டுள்ளன. வேர் அப்படியே மேலேருந்து கீழே வரைக்கும் வருதா, அது எதனால பந்தப்படுது அப்படின்னா அந்த பலநோக்கு செயல்களை செய்யறதுனால, பக்தி மார்க்கம் இல்லாத செயல்களை செய்யறதுனால பந்தப்படுது அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். அதை நம்ம பந்தப்பட்ட ஆத்மாக்களை இந்த ஜட உலகத்தில் தங்கி இருக்கும் அப்படின்றத பார்க்குறோம். ஸோ பௌதீக உலகம் என்னும் இந்த மரம் ஜட இயற்கையின் முக்குணங்களால் வளப்படுத்தப்பட்டு பலநோக்கு செயல்கள் பந்தப்படுத்தப்பட்டுள்ளன. கிளைகள் எல்லா திக்குகளிலும் பறந்துள்ளன. பல்வேறு கிரகங்கள் ஜீவாத்மாவின் பலதரப்பட்ட தோற்றங்கள், அதுதான் எக்ஸாம்பிள். சரிங்களா? நல்லா எல்லா பக்கமும் பறந்துருக்கு. எப்படி இருக்கு? நல்லா அத்தல வித்தல சித்தல மகத்தல ரசாத்தல பாத்தால அப்படின்னு கீழ் நோக்கி போகிற லோகங்கள், கீழே உள்ள லோகங்கள். அது மாதிரி மேலே. சரிங்களா? பூர்புவர்
சொர்க்கம் அந்த மாதிரி. அங்குள்ள கிரகங்கள் ஜீவாத்மாக்கள், பலதரப்பட்ட தோற்றங்கள். தேவர்கள் எப்படி இருப்பாங்க? நல்லா தெய்வீகமான ரூபத்தில் இருப்பாங்க. அதே அசுரர்கள்லாம் கீழுலகங்கள்ல இருப்பாங்க இல்லைங்களா? அந்த தோற்றங்கள். நீரால் வளப்படுத்தப்படுவது போல இந்த மரம் ஜட இயற்கையின் குணங்களால் வளப்படுத்தப்படுகிறது. நிஜமாலும் மரம் எப்படி வளமா நல்ல செழிப்பா வளரும்? தண்ணினால. அது மாதிரி இந்த குணங்களால இந்த பௌதிக இயற்கை நல்ல வளமோட இருக்கு. உபகிளைகள், புலனின்ப விஷயங்கள், உப வேர்கள் அப்படின்றது இருக்கு. பலதரப்பட்ட இன்பத்தினாலும் துன்பத்தினாலும் வரும் விருப்பு வெறுப்புகளை குறிக்கிறது. டியூயாலிட்டிஸ் நம்ம பார்க்குறோம்ல, இன்பம் துன்பம் அந்த விஷயம். பாவ புண்ணியங்களுக்கான நாட்டங்கள் எல்லா திக்குகளிலும் பரவி இருக்கும் இந்த உப வேர்களில் இருந்து வளர்வதாக கருதப்படுகின்றன அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? ஸோ ஒரு மரம் இருந்தால் அதில் என்னென்னலாம் இருக்குமோ அதை வச்சு இந்த ஜட இயற்கையை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். யார் ஒருத்தவங்க இந்த மரத்தை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிறாங்களோ, இந்த ஜட இயற்கையை தெரிஞ்சுக்கிறாங்களோ, அவங்க வேதத்தை தெரிஞ்சுக்கிட்டவங்களோ அர்த்தமாக வராங்க. சரிங்களா? 15.34 ஸ்லோகம். ஸ்ரீவித்யா மாதாஜி அன்மியூட் பண்ணீங்க, வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, குமுதா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஓகேங்க மாதாஜி. ஹரே கொடுக்குறேன். வாசிச்சு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, பிரணாம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, பிரணாம் மாதாஜி, சாரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப குமுதா மாதாஜி படிக்கிறேன்னு சொன்னாங்க. அடுத்த சரி ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிக்கட்டும் மாதாஜி. ஸ்ரீவித்யா மாதாஜி படிக்கட்டும் அவங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி இருக்காங்க. நரூபம் அஸ்யே ததோப்யபதே நாந்தோ ந சாத்தி ந சம்பிரதிஷ்ட அஸ்வத்தம் ஏன சுவிரட மூலம் அசங்கஷஸ்கேன திரேன சித்வா தத பதம் பரிமாக்கித்யம் யஸ்மின் கதானா நிவேத்தந்தி பூயः தம் ஏவ சாத்யம் புருஷம் பிரபத்தி யத பிரபத்தி பிரசுத புராணி. இம்மரத்தின் உண்மை உருவம் இவ்வுலகில் காணப்படக்கூடியதல்ல. இது எங்கே முடிகின்றது, எங்கே தொடங்குகின்றது, அல்லது இதன் அஸ்திவாரம் எங்கே இருக்கின்றது என்பதை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் பலமாக வேரூன்றி உள்ள இந்த மரத்தை பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும். அதன் பின்னர் எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ அந்த இடத்தை நாடி அங்கே யாரிடம் இருந்து எல்லாம் தொடங்குகின்றதோ, யாரிடம் இருந்து எல்லாம் விரிவடைகின்றதோ அந்த பரம புருஷ பகவானிடம் சரணடைய வேண்டும். ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. ஹரி போல். அப்ப இந்த மரத்தின் உண்மை உருவம் இவ்வுலகில் காணப்படுவதில்லை. இந்த ஜட உலகங்கள்ல இதோட உண்மை உருவம் பார்க்க முடியாது. சரிங்களா? இது எங்கே முடிகிறது, எங்கே தொடங்குகிறது, எப்போ ஆரம்பம், எப்போ எண்டு, இதெல்லாம் கிடையாது. எல்லாமே வந்து பிகினிங்லெஸ் இல்லையா? ஆரம்பம் முடிவு இல்லாதது தான். ஸோ அந்த அளவு அஸ்திவாரம் எங்கே இருக்கிறது என்பதை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. இதெல்லாம் ரொம்ப என்னது கான்ஃபிடென்ஷியலான விஷயம். சரிங்களா? ஸோ அதனால எப்போ ஆரம்பிச்சது, எங்கே முடியும், இந்த மாதிரி எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் நமக்கு தெரியாது. அந்த அளவுக்கு நம்மளோட நாலேஜ்க்கு சரிங்களா அப்பாற்பட்டது. ஆனால் பலமாக வேறு ஒன்றியுள்ள இந்த மரம் பற்றின்மை என்னும் ஆயுதத்தால், இதுதான் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய, நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த ஜட உலகத்துல நம்ம இருக்கோம் அப்படின்னா அதுக்கு காரணம் என்னன்னா பற்றுதல் தான். சரிங்களா? சரீரத்தின் மேல, சரீரம் சார்ந்த விஷயங்கள் மேல நம்ம வச்சிருக்கிற பற்று, அலாதியான பிரியம். அதுவும் எப்படி அந்த பற்று இருக்குன்னா கோர் ஆஃப் த ஹார்ட்ல வரைக்கும் இருக்கும். நல்லா, அதாவது நம்மள அறியாம ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, குழந்தைக்கு ஏதாவது ஒண்ணுச்சுன்னா அம்மாவுக்கு அது வந்து ஆட்டோமேட்டிக்கா வலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, தானாடா விட்டாலும் தசையாடும்ன்ற மாதிரி ஒரு பழமொழி வரும். அந்த அளவுக்கு நம்ம வந்து இந்த ஜட உலக விஷயங்கள்ல எப்படி பற்றுதல்னா நம்மளையும் மீறி நம்மளுக்கும் தெரியாத அளவுக்கு அவ்வளோ ஆழ் மனசுல சரிங்களா இருந்து அந்த பற்றுதல் வந்து நமக்கு இருக்கு. எதனால் அப்படி இருக்கும் அப்படின்னா பல ஜென்மங்களா அதை தான் பண்ணிட்டே இருக்கோம். ப்ராக்டிஸ். சரிங்களா? நல்லா சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் பண்ணிக்கிறது, பற்றுதலோட ஜட உலகத்தை வாழறது. இப்படியே நம்ம என்ன பண்ணிட்டோம், நிறைய நம்ம வந்துட்டோம். அதனால அது அப்படியே அந்த கோர் ஆஃப் த ஹார்ட்ல வரைக்கும் இருக்கும் அந்த பற்றுதல் ஜட உலகத்துல அப்படின்னு, சரீரத்தின் மேல அப்படின்னு. இப்படிப்பட்ட இந்த வேரூன்றி உள்ள இந்த பற்று இருக்கு இல்லையா, அதை வந்து எப்படி நம்ம வந்து அந்த ஆசை அட்டாச்மெண்ட் அதை வந்து பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும். சரிங்களா? பற்றின்மைன்ற ஆயுதத்தை வச்சு அந்த பற்றை நம்ம கட் பண்ணணும்.
அதை எப்படி நம்ம பண்ணணும் அப்படின்னா ஜடவுலக விஷயங்கள்லேருந்து நம்மள என்ன பண்ணணும்னா டைவர்ட் பண்ணி பகவான் கிட்ட நம்ம கொண்டு போய்க்கணும். சரிங்களா? அதுதான். எந்த ஒரு விஷயமும் நம்மளுக்கு வாழ்க்கையில வரும்போது கிருஷ்ணா கான்சியஸ்னஸா கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் இல்லாததா அப்படின்னு நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம முன்னாடி ஃபுட் இருக்கு. சரிங்களா? பிரசாதமா இல்லை பிரசாதம் இல்லாத ஃபுட்டா, பிரசாதமான ஃபுட்டா எடுத்துக்கிறது, இல்லாத ஃபுட்டா அது எவ்வளவுதான் நமக்கு பிடிச்சாலும் அது மேல பற்றுதல் இல்லாம அதை சாப்பிடக்கூடாது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஜட உலக விஷயங்கள பற்றின்மை அப்படின்றத நம்ம வளர்த்துக்கணும். அதுல உறுதியோட இருக்கணும் நம்ம. அதன் பின்னர் எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ பகான் லோகம், பகான் லோகத்தை அடைஞ்சவங்க திரும்பி இங்க வரமாட்டாங்க. அந்த இடத்தை நாடி யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகிறது? பிரம்மா சொல்லியிருக்காங்க இல்லையா, சர்வ காரண காரணம் ஈஸ்வர பரம கிருஷ்ண சர்வ காரண காரணம் பகவான் தான் ஆதி காரணம். அப்படிப்பட்ட பகவான்கிட்ட யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகிறதோ, பகவான்கிட்ட இருந்துன்னா எல்லாமே விரிவாக்கும். பகவான், அதுக்கப்புறம் பலராமர், அப்புறம் அந்த 4 சதுர்வியூகம், அப்புறம் மறுபடியும் சங்கர்ஷ்ணர்லேருந்து நாராயணர், இதெல்லாம் படிப்பீங்க. லெவல் 3 லெவல் 4 போகும்போது நல்லபடியா படிப்பீங்க. சரிங்களா? ஸோ எப்படிலாம் விரிவாக்கம் நடக்குது, காரணோதய கஷ விஷ்ணு, கர்ப்போதய கஷ விஷ்ணு, ஷீரோதய கஷ விஷ்ணுன்ட்டு அப்படியே விரிவாக்கம் வந்து அப்புறம் எல்லாருடைய சரீரத்திலையும் கிருஷ்ணாவிலேருந்து ஆரம்பிச்சு எல்லாரோட சரீரத்திலையும் பரமாத்மாவா அவங்க வராங்க. சரிங்களா? அந்த அளவுக்கு விரிவாக்கும். அப்ப யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகிறதோ அந்த பரமபுருஷ பகவானிடம் சரணடைய வேண்டும். நம்ம என்ன பண்ணணும், இந்த ஜட உலகத்திலேருந்து பற்றின்மை அப்படின்ற நிலையில இருந்து அதே சமயத்துல நம்ம பகவான்டையும் பற்றுதலை வளர்த்துக்கணும். சரிங்களா? பக்தி பண்ணணும் அப்படின்றத பார்க்கணும். அடுத்தது ஸ்லோகம் 15.5 குமுதா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நிர்மாண மோகா சித சங்க தோஷா அத்யாத்ம நித்யா வினிவர்த்த காமா தத்வந்த் வைர் விமுக்த சுக துஹ சஞ்சயா சஞ்சயின ரிக் ஷ சத்யா மூடா வத மத்வ மாதாஜி 15 to 15. 15.5 சுகதுக்க சஞ்சய் ரிச் சந்தியா மூடா வத வத மவ்யம் தத். பெரிய பொய் கௌரவம் மயக்கம் மற்றும் தவறான சங்கத்திலிருந்து விடுபட்டு நித்தியத்தை புரிந்து கொண்டு பௌதீக காமத்தை நிறுத்திவிட்டு இன்ப துன்பம் என்னும் இருமையை ஒழித்து மயக்கமுறாமல் இருப்பவர்கள் பரமபுருஷரிடம் சரணடைவது எவ்வாறு என்பதை அறிந்து அந்த நித்திய ராஜ்யத்தை அடைகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சொல்லிக் கொடுங்க மாதாஜி. இந்த ஸ்லோகத்தை மட்டும் நீங்க வாசிச்சு காமிங்க. நானா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. நிர்மாண மோஹா ஜித சங்க தோஷா அத்யாத்ம நித்யா வினிவృத்த காமா த்வந்த்வைர் விமுக்தா சுகதுக்க சஞ்சய் கச்சந்த்ய மூடா பதமவ்யயம் தத். அப்படி வாசிக்கும். இது கொஞ்சம் பெரிய ஸ்லோகம். மாதாஜி நானும் இதே மாதிரி வாசிப்பேன். இத நிர்மாண மோகா ஜித சங்க தோஷா அத்யாத்ம நித்யா வினிவృத்த காமாஹ த்வந்த்வைர் விமுக்தா சுகதுக்க சஞ்ஞை கச்சந்த்ய மூடா பதமவ்யயம் தத். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. குமுதா மாதாஜி அழகா வாசிக்க வந்துடும். சரியா? இப்பதானே ஸ்டார்ட் பண்ணி வாசிக்க பழகுறீங்க. மாதாஜி நாங்க சமஸ்கிருதத்துல நாங்க நித்யான பிரபந்தம் படிப்போம். அதுல ஸ்லோகஸ் இருக்கு, நிறைய இருக்கு. அது நாங்க படிக்க எப்படி படிக்கிறோமோ அதே மாதிரிதான் படிக்க, பாட்டா வராது எனக்கு. சரி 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 பரவாயில்ல மாதாஜி, பரவாயில்ல. ஹரே கிருஷ்ணா. வாசிக்கிறது தான் முக்கியம். ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்ப இந்த ஸ்லோகத்துல நம்மளுக்கு பகவான் என்ன உபதேசம் கொடுத்திருக்காங்கன்னா, இந்த ஜட உலக விஷயங்களா இருக்கு இல்லையா, இந்த மயக்கம், தவறான சங்கம்ன்றது ரொம்ப பகவான் பக்தி இதெல்லாம் இல்லாத இருக்கிறவங்களோட நம்ம அதிகமா பழக்கம் வச்சுக்கிறது, பொய் கௌரவம், நித்தியத்தை புரிஞ்சுக்கிறது இல்லை, நான் ஆத்மா, சரீரம் இல்லை நான் ஆத்மா அப்படின்ற புரிதல் இல்லாம இருக்கிறது. சரிங்களா? பௌதிக காமத்தை இதெல்லாம் சரிங்களா, இந்த பௌதிக காமம் இதெல்லாம் பௌதிக விஷயங்கள். சரிங்களா? இதுலேருந்து நம்ம வெளியில வரணும்.
இன்ப துன்பம் என்னும் இருமையை ஒழித்து. இந்த ஏற்கனவே நம்ம நிறைய பார்த்துருக்கோமா? அது செகண்ட் சாப்டர்லாம் அது சாரி 12th சாப்டர்ல நிறைய பார்த்தோம் இல்லைங்களா? டுயாலிட்டிஸ்னு பிடிக்கும் பிடிக்காது, வெறுப்பு விருப்பு, வெப்பம், குளிர், மானம், அவமானம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? அது ரெண்டுத்துக்குமே ரியாக்டே பண்ணக்கூடாது, அமைதியா இருக்கணும் சரிங்களா? அதுதான் துன்பம் வேணும் இருமையிலே ஒழித்து மயக்கமுறாமல் இருப்பவர்கள். தெளிவா இருக்கணும், நான் சரீரமில்ல ஆத்மா, நம்ம அவனுக்கு பக்தி பண்ணணும். அது மட்டும் நம்மளுக்கு ஞாபகம் இருந்தா போதும், அதை நம்ம ஃபாலோ பண்ணா போதும். சரிங்களா? அதுல நம்ம வந்து எல்லாத்தையுமே கொண்டு வரணும். உடனே வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம பண்ணணுமா அப்படின்னா இல்ல. நம்ம கிட்ட என்னென்னலாம் இருக்கு, ஒரு துரும்பு இருந்தாலும் இந்த ப்ராசஸ்ல நம்ம கொண்டு வரணும். பக்தின்ற ப்ராசஸ்ல சரீரத்துல இருந்து, ஃபேமிலில இருந்து எல்லாரையும். சரிங்களா? பரமபுருஷ பகவானிடம் சரணடைவது எவ்வாறு என்பதை அறிந்து பகவான்கிட்ட சரணடையணும். எப்படி? குரு மூலியமா தான். சரிங்களா? அந்த நித்திய ராஜ்யத்தை அடைகின்றனர். இதுதான் ப்ராசஸ். ஜட உலகத்திலேருந்து அந்த நம்ம பார்த்தோம் இல்லையா இந்த ஸ்லோகத்துல, வேரூன்றி உள்ள அந்த மரத்தை, பலமாக வேரூன்றி உள்ள மரத்தை, அந்த வேரூன்றி இருக்கிறது தான் இந்த விஷயம்லாம். பொய், கர்வம், மயக்கம், தவறான சங்கம், நித்தியத்தை தெரிஞ்சுக்காம சரீரமே நான் சரீரமே நானு நினைக்கிறது. அதுக்கப்புறம் பௌதிக காமத்தெல்லாம் வந்து அனுபவிக்கணும்னு நினைக்கிறது, இன்பத்துனோட ரியாக்ட் பண்றது, இதெல்லாம் தான் அந்த வேரூன்றி இருக்கிற விஷயம். அதை நம்ம என்ன பண்ணணும்? அதுலேருந்து வெளியிலேருந்து பகவான் சரணாகதி பண்ணி பகவானோட ராஜ்யத்தை அடையணும் அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? இதுதான் வந்துட்டு பகவானோட ஆன்மீக உலகம். இது நம்ம இருக்கிற இந்த பௌதிக உலகம். ஏற்கனவே 8th சாப்டர்ல நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இது இருந்தாலும் இன்னொரு தடவைனா இதுதான் கோலோக வைகுண்டம் அப்படின்றது. தாமரைப்பூ மாதிரி இருக்கும். சரிங்களா? நடுவில் பகவானும் ராதாராணி அம்மாவும் இருப்பாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து விரிவாக்கங்கள் வரும். பலராமர் வருவாங்க. அப்புறம் அவங்களதுலேருந்து சதுர்வியூகம் வரும். அதுலேருந்து நாராயணர் வருவாங்க. அந்த நாராயணர் வர்றப்போ இந்த வைகுண்டம் வந்துடும். இங்க வந்து பெருமாள் தாயாரோட காட்சி கொடுப்பாங்க. இங்க நிறைய பகவானை வந்து வேற வேற முறையில வழிபாடு பண்ணுவாங்க இல்லையா? வராகர், நரசிம்மர், வாமனர் அப்படின்லாம். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் இங்க தனித்தனி லோகங்கள் இருக்கும் வைகுண்டத்துல. யார் யார் எந்தெந்த டெய்ட்டியை வழிபாடு பண்றோமோ அந்தந்த லோகத்துக்கு போவோம். சரிங்களா? சிலவங்க வராகரை வழிபாடு பண்ணுவாங்க, சிலவங்க நரசிம்மரை வழிபாடு பண்ணுவாங்க. ஸோ அந்தந்த ரூபத்துல பகவானை அந்தந்த லோகத்துல அடைவாங்க. அதுக்கப்புறம் இது சதாசிவ லோகம், சிவபெருமான் இருக்கிற இடம். அதுக்கப்புறம் பிரம்மஜோதி. ஓகேங்களா? இதுதான் ஆன்மீக உலகம். இது வந்து பௌதிக உலகம். இந்த கார்னா ஓஷன்ல தான் நிறைய இந்த லோகத்து பேர் என்ன சொன்னீங்க? இந்த தாமரை இருக்கிற லோகம் கோலோகம். கோலோகம் கோலோகம் கோலோகம். ஓகே சொல்லுவாங்க. இப்ப நம்மளாம் கிருஷ்ணா வழிபாடு பண்ணோம்னா அங்கதான் போவோம். பெருமாளை வழிபாடு பண்ணாங்கன்னா வைகுண்டத்துக்கு போவாங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணர பகவான் ஒண்ணுதானே மாதாஜி? விஷ்ணுவோட ரூபம் தானே மாதாஜி? பெருமாளோ கிருஷ்ணரும் அவதாரம். மாதாஜி பெருமாள்கிட்ட இருந்து எல்லா அவதாரமும் வரும். சரிங்களா? ஆனா கிருஷ்ணா வந்து ஸ்வயம் கிருஷ்ணா, அவங்க கிட்ட இருந்து தான் எல்லாமே வந்திருக்கு. பெருமாளும். சரிங்களா? கிருஷ்ணா, பலராமர், அதுக்கப்புறம் அவங்க கிட்ட இருந்து அப்படியே வந்து நாராயணர் வருவாங்க. ஸோ ஸ்டார்டிங் வந்து கிருஷ்ணா அப்படின்றத நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்றோம். என்ன பிரம்மா சொல்லியிருக்காங்களா, ஈஸ்வர பரம கிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரக சர்வ காரண காரணம் யாரு? பகவான். அவங்க கிட்ட இருந்து விரிவாக்கங்களும் வருது அப்படின்னு நம்ம பாக்குறோமா? அர்ஜுனர் 10th ஸ்லோகத்துல சொல்லியிருந்தாங்களா, பரம்பிரம்ம பரந்தாமம் நீங்க தான் அப்படின்னு சொல்லி பகவான கிருஷ்ணரை சொன்னாங்களா? ஸோ அந்த வகையில் நம்மளோட அண்டர்ஸ்டாண்டிங். சரிங்களா? மூலம் கிருஷ்ணர் தான் மூலம், அவர்கிட்ட இருந்து எல்லாமே வருது. எல்லாம் என்னிட்ட இருந்து தான் தொடங்குதுன்னு அடிக்கடி சொல்றாருல்ல பகவான். அதனால கிருஷ்ணா கிட்ட இருந்து எல்லாம் தொடங்குது. சரிங்களா? ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. அதுக்கப்புறம் இங்க வந்துட்டு நிறைய மெட்டீரியல் உள்ள இவங்க தான் அந்த கார்ணோதய கஷாய விஷ்ணு, அப்புறம் இவங்க வந்து கர்ப்போதக கஷாய விஷ்ணு, அதுக்கப்புறம் இவங்க ஸ்ரீரோதய கஷாய விஷ்ணு. எங்க இங்க சரியா தெரியல. சரிங்களா? இந்த இடத்துல இருப்பாங்க. பார்க்கடல் இங்க தான் இருக்கும், இங்க இருப்பாங்க. இதெல்லாம் வாய்க்குள்ளேயே நுழைய மாட்டேங்குது மாதாஜி, எப்படி சொல்றீங்க? வந்துரும் மாதாஜி. நான் ஒரு 4 இயர்ஸா சொல்றேன்னா அதனால பழக்கம் ஆயிடுச்சு. நீங்களும் பக்தி சாஸ்திரம் படிக்கும்போது கட கட கடன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. சரியா? இவங்க தான் இப்ப இந்த இந்த நதி இருக்கு இல்லையா, இந்த கார்னா ஓஷன் கடல், இதுதான் இதுலதான் இந்த ஆன்மீக உலகத்தோட பிரதிபிம்பமா இந்த ஜட உலகங்கள்லாம் நம்ம பாக்குறோம்.
இந்த ஜட உலகங்கள் பத்தி தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இங்க தான் வந்துட்டு இந்த 14 பிளானட்டரி சிஸ்டம் இருக்கு. பிரம்மா கிட்ட இருந்து எல்லாம் பிரம்மா வந்து உருவாக்குறாங்க. பிரம்மா உருவாக்குறதுன்றது இந்த 14 பிளானட்டரி சிஸ்டம் மட்டும்தான். ஸோ இதுல தான் நம்ம இருக்கோம். இப்போ நம்ம இதுல பூலோகத்துல மனித பிறவில அதிர்ஷ்டவசமா இருக்கோம். அது நம்மளுக்கு பானஃபைட் பரம்பரை. டார்க்கா தெரியாதா மாதாஜி? டார்க்கா காமிக்க முடியாதா? இதுவா மாதாஜி? இன்னும் யூனிவர்ஸ். கொஞ்சம் பெருசா. கிளாஸ் முடியட்டும் மாதாஜி. நான் இது கூகுள்ல இருந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லாருக்கும் காமிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. இப்போதைக்கு நம்ம கிளாஸ் முடிகிற வரைக்கும் இதை ஃபாலோ பண்ணுவோம். ஹரே கிருஷ்ணா. ஸோ இதில் தான் நம்ம இருக்கோம். நம்ம என்ன பண்ணணும்னா பூலோகத்தில் மனித பிறவில இருக்கோம். சத்சங் கிடைச்சிருக்கு. பகவானோட அனுகிரகத்தில் பகவத்கீதையெல்லாம் படிக்கிறோம். இனி பகவானை அடையணும். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்போ 15.6 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஜானகிராமன் பிரபுஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? 15.6 ஸ்லோகம். कृष्ण प्रभु जी। आसदे सूर्यो न शांगो न भावः यत्कत्वा न निवर्तन्ते तत्ताम परमं मम. எனது அந்த பரமவாசத்தலம் சூரியனாலோ சந்திரனாலோ நெருப்பினாலோ மின்சாரத்தினாலோ ஒளியூட்டப்படுவது இல்லை. அதனை அடைபவர்கள் ஒருபோதும் இந்த ஜடவுலகுக்கு திரும்புவதில்லை. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரணாம் பிரபுஜி. எனது அந்த பரம வாசஸ்தலம் பகவானோட ஸ்பிரிச்சுவல் அபோர்டு இதுதான். சரிங்களா? பகவானோட கோலோக விருந்தாவனம் வைகுண்ட லோகம். அது எப்படி இருக்குமா? எனது அந்த பரம வாசஸ்தலம் சூரியனால நம்மளுக்கு இப்ப இந்த ஜட உலகம் வந்து வெளிச்சமாகணும்னா நமக்கு சூரியன் சந்திரன் நெருப்பு இதெல்லாம் வேணும் இல்லையா? அப்பதான் வெளிச்சம்ன்றது வரும். ஆனா பகவானோட லோகம் வந்து இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் வேண்டாம். சூரியன் வேணும் சந்திரன் வேணும் அப்படிலாம் இல்லை. ஏன்னா பகவானோட அந்த தேகத்திலேருந்து வர அந்த பிரம்மன் எஃபல்ஜன்ஸ் இருக்கு இல்லையா? பிரம்ம ஜோதி அதுவே அவங்களோட ஆக்சுவலா அவங்களோட தேஜஸ்ல இருந்து நமக்கே சூரியனுக்கு எங்க இருந்து வெளிச்சம் கிடைக்கும் அப்படின்னா பகவானோட தேஜஸ். அதனால பகவானோட தேஜஸ்ல இருந்து தான் வெளிச்சம்ன்றதே. சரிங்களா? சோ பகவானோட இந்த வைகுண்ட லோகம் கோலோகம் எல்லாம் வெளிச்சமா எப்பயும் பிரகாசமா இருக்கும். இருட்டுன்றதே அங்க கிடையாது. ஆனா இங்க வந்து இருட்டுன்றது உண்டு. சூரியன் சந்திரன் எல்லாம் வரும்போது நமக்கு வெளிச்சம் உண்டு. சரிங்களா? சோ அதை தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் யார் ஒருத்தவங்க எப்பயுமே பிரகாசமா இருக்கிற கோலோகத்தை அடையிறாங்களோ அவங்க திரும்பியும் இந்த ஜட உலகத்துல வர்றதில்ல. கோலோகம் வைகுண்டம் போனவங்க திரும்பி இந்த ஜட உலகத்துல வர்றதில்ல. அங்கேயே பகவானோட நம்ம பக்தி பண்ணி பாஸ்ட் டைம்ல இருப்போம். சரிங்களா? சூரிய ஒளி மற்றும் மின்சாரத்திற்கு ஏன் அவசியம் இல்லை? ஆன்மீக வானில் உள்ள அனைத்து கிரகங்களும் சுயமாக பிரகாசிப்பவை. பகவானோட தேஜஸ்ல இருந்து பிரகாசம் வரும். அந்த கிரகங்களில் பிரகாசமே பிரம்மஜோதி என்று எனப்படும் பேரொளி ஆகும். அப்படி நம்ம இங்க பாக்குறோம். பரம வாசஸ்தலத்தின் தகவல் ஏன் தரப்படுகிறது? இந்த தகவல் கேட்டு ஒருவன் கவரப்பட வேண்டும். கண்டிப்பா. ஏன்னா நம்ம இருக்கிறது இருட்டு, அங்க வெளிச்சம் மட்டும்தான். இங்க பிறப்பிறப்பு வச்சிருக்கு, அங்க கிடையாது. இங்க வந்து நம்மளால பிற உயிர்களால அதுக்கப்புறம் இயற்கையால கஷ்டம், அங்க அதெல்லாம் கிடையாது. சரிங்களா? பிறப்பிறப்பு முதுமை நோய் இங்க கிடையாது. இங்க வந்து நம்ம யார்கிட்டயாவது அன்பை காமிப்போம், நம்மளை நிரூபிப்போம், நம்ம ரொம்ப அவங்க மேல அன்பா வச்சிருக்கோம்னு. ஆனா ஏதோ ஒரு இடத்துல அது பலம் இழந்துரும். ஆனா இங்க சின்ன அன்பு நம்ம பகவானுக்கு பண்ணாலும் அது அப்படியே இருக்கும். பியூர் லவ் இங்க இருக்கிறது. சரிங்களா? இந்த மாதிரி இது வந்து டெம்பரவரி, இது பெர்மனன்ட். இந்த மாதிரி இங்க வந்து நம்ம என்னைக்கும் நம்மளுக்கு ஓல்டேஜ் வராது, டிசீஸ் வராது, பிறப்பு வராது, இறப்பு வராது. சரிங்களா? ஹாப்பியா இருக்கலாம், துன்பமே இல்லாம. ஸோ இந்த மாதிரி நம்ம இந்த கோலோகம் தெரிஞ்சுக்கும் போதுதான் நம்ம என்ன பண்ணுவோம், ஓஹோ நம்ம இருக்கிறது ரொம்ப கஷ்டமான இடம் போல இருக்கு, இது ஜெயில்னு சொல்லுவாங்க. சரிங்களா? நம்ம இவ்வளவு நாள் ஜெயிலே இருக்கிறதே ரொம்ப ஹாப்பியா நல்லா தானே இருக்கும் அப்படின்னு இருக்கும். ஆனா உண்மையிலேயே கோலோக வைகுண்டம் ரொம்ப ஹாப்பியானது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுப்போம். அந்த நித்திய உலகத்திற்கு தன்னை மாற்றிக்கொள்ளவும் உண்மையில் இந்த பொய்யான பிம்பத்திலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ளவும் ஆர்வம் கொள்ள வேண்டும். சரிங்களா? நம்ம வந்து ஜட உலகத்திலே பிறப்பிறப்பிலே இருக்கணும் அப்படின்னு நினைக்க கூடாது. இது தாண்டி பகவான் லோகத்தை அடையணும் அப்படின்னு நம்ம நினைக்கணும். அதுக்காக தான் பகவான் வந்து அவங்களோட ஆன்மீக உலகத்தை பத்தின உபதேசம் நமக்கு கொடுக்குறாங்க.
கிருஷ்ண உணர்வு இதற்கு எப்படி உதவி அளிக்கும்? கிருஷ்ணன் பற்றை வளர்த்துக் கொள்வதன் மூலமாக படிப்படியாக பௌதிக பற்றின்மையை அடைய முடியும். சரி, எதுக்காக நம்ம கிருஷ்ண உணர்வுல இருக்கணும் அப்படின்னா, நம்ம அனாதி காலத்துல இருந்து பௌதிக பற்றுதலோட இருந்துட்டோமா, அதுல இருந்து வெளியில வர்றது ரொம்ப கஷ்டம். அந்த பற்றுதல்ல இருந்து வெளியில வரணும்னா நமக்கு கிருஷ்ண உணர்வு தான் ஒரே பாதை. பரமபுருஷ பகவானின் பக்தி தொண்டில் பற்றுக்கொள்ளாமல் இப்பௌதிக உலகத்தின் கவர்ச்சியிலிருந்து ஒருவரால் விடுபட முடியாது. நம்ம கிருஷ்ண பக்தி பண்ணாம நம்மளால இந்த பௌதிக உலகத்திலிருந்து வெளியில வர முடியாது. சரிங்களா? நான் கிருஷ்ணரின் நித்திய அங்கம் அப்படின்றத நம்ம எப்பயுமே நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அங்க துணுக்குகள் நமது உண்மையான அடையாளத்திற்கு விழித்துக் கொள்வோம். இதெல்லாம் தெரிஞ்சிட்டதுக்கு அப்புறம் நம்மளுக்கு ஒரு விஷயம் தெரியணும். நான் ஆத்மா, பகவானுக்கு நான் எப்பயும் பக்தி பண்ணணும். இந்த புரிதல் நமக்கு வந்துடணும். சரிங்களா? அதான் வாழ்க்கை ஆனந்தமயமானதா இருக்கும். நான் கிருஷ்ணனுடையவன் என்னும் ஒரு சுயநினைவுடன் நான முடிவு போதும். நான் தனிமையான சுதந்திரமான ஆத்மாலாம் கிடையாது. நான் பகவானோட பார்ட் அண்ட் பார்சல். பகவானுக்கு நித்தியமா சேவை செய்யற நிலையில இருக்கேன் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அன்பின் வெளிப்பாடு தான். இந்த ஜட மாதிரி பகவான் மாஸ்டர் நம்ம அடிமை அப்படி கிடையாது. அன்பின் வெளிப்பாடு. அம்மா குழந்தைக்குள்ளார உள்ள அன்பு, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளார உள்ள அன்பு. இங்க கூட அதெல்லாம் தடைப்பட்டுடும், பிரிஞ்சிருவோம். ஆனா அங்க பகவானோட நம்மளுக்கு இருக்கிற உறவு என்னைக்கும் பிரியாது. பகவான் நம்மள என்னைக்கும் விட்டதும் கிடையாது. சரிங்களா? அதனால நம்ம எப்பவுமே கிருஷ்ணரோடவங்க நம்ம அப்படின்றத நம்ம உணர்தலோட இருக்கணும். 15.7 ஸ்லோகம் ருக்மிணி மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிச்சு கொடுங்க. மமைவாம்சோ ஜீவலோகே ஜீவபுத சனாதன மனுஷஷ்டாந்திரியாணி பிரகிருதிஸ்தானி கர்ஷதி. இந்த கட்டுண்ட உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் எல்லாரும் எனது நித்தியமான அம்சங்களாவர். கட்டுண்ட வாழ்க்கையின் காரணத்தால் மனம் உட்பட 6 புலன்களுடன் இவர்கள் மிகவும் கடினமாக சிரமப்படுகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த கட்டுண்ட உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் எல்லோரும் நம்ம இந்த ஜட உலகத்துல இருக்கோமா, கட்டுண்டு நம்ம எல்லாரும் யாரோட அம்சம்னா பகவானோட அம்சம். சச்சிதானந்த சொரூபம். கட்டுண்ட வாழ்வின் காரணத்தினால் நம்ம இந்த ஜட உலகத்துல நான் எனது அப்படின்ற முறையில நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்றோம்ல, அந்த மனம் 6 புலன்களோட. சரிங்களா? அதனால நம்ம என்ன பண்ணிடுறோம்னா நம்ம பகவானோட அம்சத்துல இருக்க அப்படின்றத நம்ம மறந்துட்டு சிரமப்பட்டுட்டு இருக்கோம். சரிங்களா? இதெல்லாம் ஒரு வார்த்தையில சொல்றது இல்ல. நானும் பகவானும் சச்சிதானந்த ஸ்வரூபம் அப்படின்னு உணரும் போதே நம்மளுக்கு ஒரு ஹாப்பினஸ் வரும் இல்லைங்களா? ஆனா அதை மறந்துட்டு நம்ம என்ன பண்றோம், இங்க நம்ம ஆக்சுவலா நம்மளாம் பேலஸ்ல இருக்கணும். ஆனா நம்ம என்ன பண்ணிட்டோம், ஒரு ஓட்டையான ஒரு குடிசை வீட்டுல இருக்கும் அப்படின்ற மாதிரி அர்த்தம். சரிங்களா? எந்த வசதியும் இல்லாம ரொம்ப தூரம்போட இருக்க ஒரு குடிசையில இருந்தா நம்ம ஆக்சுவலா எங்க இருக்கணும், பேலஸ்ல இருக்கணும். அந்த மாதிரிதான் நம்ம பகவான் உலகத்துல அழகா பகவானுக்கு பக்தி பண்ணிட்டு இருக்கணும். ஆனா நம்ம எங்க இருக்கோம், இந்த ஜட உலகத்துல டெம்பரரியான ஒரு இடத்துல பிறப்பிறப்பு சோஷியல சிக்கி சிரமப்படுறோம். அது காரணம் என்னன்னா மனமும் 5 புலன்களும் தான். ஏன்னா சென்ஸ் கிராட்டிபிகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறோம் இல்லையா, அதுதான் காரணமா நம்ம பாக்குறோம். பகவானின் அம்சம் நம்ம நித்தியமாக பகவானின் அம்சம் அப்படின்னு நம்ம எங்க பாக்குறோம். சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்துறோம். அதான் இப்ப கை இருக்கு, கை வச்சு சரீரத்தோட இணைஞ்சதுதான் இந்த கை இல்லைங்களா? இது தனியா ஏதாவது சரீரத்தை விட்டு போய் ஏதாவது வேலை செய்யுமானா கிடையாது. நம்ம சரீரத்தோட ஒருங்கிணைஞ்சு வேலை செய்யும். அது மாதிரி இந்த லேப்டாப் இருக்கு, இதுல நிறைய இந்த நட்டு போல்ட் இதெல்லாமும் இருக்கும், மிஷின்லாம் இருக்கு, நட்டு போல்ட் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் சேர்ந்து அந்த மிஷினோட இருந்து இயங்கும் போதுதான் அது ஒரு சரியான ஒரு நிலையில இருக்கு. தனிச்சு போனா அதுக்கு வேல்யூ இல்லை இல்லைங்களா? அது மாதிரிதான் நம்ம சுதந்திரத்தை என்ன பண்றோம்னா தவறான முறையில் நம்ம அதை பயன்படுத்துறோம். சொல்லுவாங்க சுதந்திரம் எவ்வளவு பெருசு நமக்கு அப்படின்னா, இந்த கண்ணுக்குட்டியை இந்த குச்சில கட்டி வச்சிருப்பாங்க ஒரு கயிறு போட்டு. அந்த கயிறு எவ்வளவு லென்த் இருக்கோ அந்த அளவுக்கு அது போயிட்டு வரலாம், சுத்தி சுத்தி அந்த குச்சை. பசு மாடுல கண்ணுக்குட்டியும் அந்த அளவு தான் நமக்கான சுதந்திரமும். சரிங்களா? எல்லாத்துமே நமக்கு லிமிட்டட் பவர் தான். ஆனா அந்த பவரையும் நம்ம என்ன பண்ணிடுறோம், தண்ணியை நம்ம தவறுதலா பயன்படுத்திடுறோம். எதனால, மனம் உட்பட 6 புலன்கள்னால பௌதிக விஷயத்த அனுபவிக்கணும்ன்ற முறையில. கிருஷ்ணன் நம்மை நித்தியமான பின்ன பகுதிகள் என்று கூறுகிறார்.
நாம் அவருடன் ஒன்றாக ஆகிவிட முயற்சி செய்யக்கூடாது, அது சாத்தியமல்ல. சரி, நானும் பகவானும் அதை நம்பலும், நான் ஜீவாத்மாக்கள், சரிங்களா, ஒண்ணு அப்படின்ற பட்சத்துல சச்சிதானந்த சொருப்பம், அப்ப நானும் நம்மளும் கிருஷ்ணா ஒண்ணா அப்படின்னா அப்படி நினைக்க கூடாது. அம்சம் ஒண்ணு, ஆனா பகவான் விபு நம்ம அணு. ஏன்னா நம்மளும் பகவானும் எப்பயும் ஒண்ணாக முடியாது, சரிங்களா. அவங்களோட பொட்டன்சி, அவங்களோட சுப்ரிமசி அதெல்லாம் ரொம்ப உயர்ந்தது. சரிங்களா, அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நான் பொய் அகங்காரம் என்னும் சங்கிலியால் கட்டப்பட்டுள்ளேன். என் மனது துன்பமயமான பௌதிக உலகத்திலிருந்து தப்பிக்க என்னை விடமாட்டேன் என்கிறது. கண்டிப்பா நிறைய பேருக்கு பக்திக்கு வரணும்னு ஆசை இருக்கும். ஆனா அந்த பற்றுதல், அது ரொம்ப ஆழமா வேரூன்றி இருக்கிற பற்றுதல் இருக்குல்ல, ஏதோ ஒரு வகையில நம்மள பக்தி பாதைக்கு கொண்டு வர நம்ம சிரமப்படுத்தும், சரிங்களா. அப்ப அதுல இருந்து எப்படி வெளியில வரணும்? குரு கைடன்ஸ்ல, சரிங்களா, குரு பரம்பரையோட கைடன்ஸ்ல, டிவோட்டிஸோட அசோசியேஷன்ல வரணும். எனது விதி நான் எனது சுதந்திரத்தை எப்படி உபயோகிக்கிறேன் என்பதில் உள்ளது. தவறாக உபயோகித்தால் முக்குணங்களால் கட்டுப்பட்டுள்ளேன். சரியாக உபயோகித்தால் விடுதலை அடைவேன். ஸோ நம்ம சரியா யூஸ் பண்றோம்னா கிருஷ்ண பக்தியில யூஸ் பண்ணணும், அப்ப நம்ம விடுதலை அடைவோம். தப்பா யூஸ் பண்றதுன்றது நான் எனதுன்னு புலன்களை திருப்தி பண்ணிக்கிற வாழ்க்கைன்றது தவறா யூஸ் பண்றது. அப்ப நம்ம இந்த ஜட உலகத்திலே தங்கிடுவோம். அதனால நம்ம சரியா யோசிக்கணும், கிருஷ்ண பக்தியில எப்பயும் இருக்கணும். அதுதான் நம்ம நல்ல ஒரு மார்க்கத்துல நம்ம பயணம் பண்ண முடியும், சரிங்களா. 15.8 ஸ்லோகம். உஷா மாதாஜி வாசிச்சு கொடுங்க. हरे कृष्ण माताजी। शरीरै यदवाप्नोति यच्चाप्युत्क्रामदीश्वरः गृहैत्वैधानि शय्यादि वायुर्कन्दानि निवास्यात्। हरे कृष्णा. டிரான்ஸ்லேஷன் காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதை போல ஜட உலகத்தில் இருக்கும் உயிர் வாழி ஓர் உடலில் இருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கிறான். இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று பின்னர் மீண்டும் வேறொரு உடலை ஏற்பதற்காக இதனை கைவிடுகிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம இங்க பகவான் நமக்கு இந்த சோலோட டிரான்ஸ்மைக்ரேஷன் தான் நமக்கு சொல்றாங்க, சரிங்களா. இப்ப நம்ம ஒரு பூங்கா பக்கம் போறோம் அப்படின்னா அந்த காற்றே நம்மளுக்கு சொல்லிடும், அந்த மலர்களோட வாசனையை வச்சு நம்ம ஐடென்டிஃபை பண்ணிடுவோம், சரி இந்த பக்கம் ஏதோ ஃப்ளவர் கார்டன் இருக்கு அப்படின்னு சொல்லி, இல்லைங்களா. அதே மாதிரி காற்று நறுமணத்தை தாங்கி செல்வது போல, ஏன்னா காற்று இந்த நறுமணத்தை தாங்கி கொண்டு வருது, காத்தையும் பார்க்க முடியாது, அந்த ஸ்மெல்லையும் பார்க்க முடியாது, உணரதான் முடியும், இல்லைங்களா. அது மாதிரி காற்று நறுமணத்தை தாங்கி போற மாதிரி ஜட உலகில் இருக்கும் உயிர் வாழி ஓர் உடலில் இருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கின்றான். சூக்ஷ்ம சரீரத்துல ஸ்தூல சரீரம் விட்டுட்டோம், சரியா, இறக்கும்போது ஸ்தூல சரீரம் போயிடுது, பேலன்ஸ் என்ன இருக்கும், சூக்ஷ்ம சரீரமும் ஆத்மாவும் இருக்கும். அந்த சூக்ஷ்ம சரீரத்துல தான் என்ன இருக்கும், அந்த உணர்வு, சரிங்களா, நம்மளோட கர்மா, ஆசை, ஸ்வபாவம் எல்லாம் அதுல இருக்கும். மனம், புத்தி, அகங்காரம், சூக்ஷ்ம சரீரம், அதுல எல்லாம் அந்த இம்ப்ரெஷன்லாம் இருக்கும். இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று அந்த கர்மாவுக்கு ஏற்ற மாதிரி, ஆசைக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு என்ன கிடைக்குது, சுபாவத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு சரீரம் கிடைக்குது. பின்னர் மீண்டும் வேறொரு உடலை ஏற்படுறதுக்காக அதனை கைவிடுகிறான். இது மாதிரி என்ன பண்றோம், நம்ம ஒரு பிறவிலையும் ஏதோ ஒரு ஸ்பீஷீஸ்ல வரோம், அதுல நம்ம வாழ்க்கையை வாழறோம், கர்மாவெல்லாம் சேகரிச்சுக்கிறோம், சூக்ஷ்ம சரீரத்துல அதெல்லாம் அப்படியே நம்மளுக்கு இருக்கு, அதுக்கு ஏத்த மாதிரி வேற ஒரு சரீரம் கிடைக்குது, அந்த வாழ்க்கையை வாழறோம், அதுக்கப்புறம் அதுல இருந்து மறுபடியும் இன்னொரு உடலுக்கு அந்த சூக்ஷ்ம சரீரம் கர்மா, ஆசை, சுபாவத்தெல்லாம் தாங்கி போகுது. இப்படி நம்மளுக்கு பிறப்பிறப்பு சுஷி போயிட்டு, சரிங்களா. இது எப்படின்னா காற்று நறுமணத்தை தாங்கி செல்வது போல சூக்ஷ்ம சரீரம் நம்மளோட கர்மா சுபாவத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு போகுது. இந்த மாதிரி நம்ம என்ன பண்றோம்னா நிறைய பிறவிகள், நிறைய ஸ்பீஷீஸ், சரிங்களா, அக்வாட்டிக்ஸு, அதுக்கப்புறம் ரெப்டைல்ஸு, மரம், செடி, கொடி, பேர்ட்ஸு, அனிமல்ஸு, ஹியூமன், தேவர்கள், அசுரர்கள், இப்படின்னு என்ன ஆகுது, பிறப்பிறப்பு சுழற்சியில் நம்ம இருந்துகிட்டே இருக்கோம். பௌதிக உலகில் மாற்றம் தவிர்க்க முடியாதது. இந்த மாற்றத்தை தவிர்க்க முடியுமானா முடியாது. நாம் மாற்றத்தினால் உயர்கிறோமா அல்லது தாழ்கிறோமா, நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி நிறைய எடுத்துட்டோம்,
சரிங்களா? நிறையா. ஏன்னா தாழ்ந்த பிறவிலேருந்து தான் மனித பிறவியே கிடைக்கும். நமக்கெல்லாம் மனித பிறவி கிடைச்சு அதுலயும் நம்ம பகவத்கீதை வேற வாசிக்கிறோம்னா எவ்வளவு பிறவிகள்லாம் நம்ம எடுத்திருப்போம் இல்லைங்களா? அப்ப நம்ம வந்து இதை வந்து ஸ்டாப் பண்ணணும். பர்த்டே சைக்கிள என்ன பண்ணணும்? பகவானுக்கு பக்தி பண்ணணும். காற்று நறுமணத்தை தாங்கி செல்வது போல மரண நேரத்தில் அவன் உருவாக்கிய உணர்வு நம்ம 8th சாப்டர்ல பார்த்தோமா, இறக்கும் நேரத்தில் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் அடுத்த பிறவிக்கு ஆதாரம் அப்படின்னு. அப்ப மரணத்தின் போது என்ன உணர்வோட ஒருத்தவங்க மரணிக்கிறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி அடுத்த உடல் அவங்களுக்கு கிடைக்குது. அந்த உணர்வு அவன் தன் வாழ்க்கை முழுவதும் எப்படி வாழ்கிறான் என்பதை சார்ந்தே அமைகிறது. நம்ம அது கூட ஜடபரதரோட ஸ்டோரி பார்த்தோம். பரத் மகாராஜா இருப்பாங்க, மான் மேல பட்டுதல் வைப்பாங்க, மானை நினைச்சு உடலை விடுவாங்க, மானா வாழ்வாங்க. அந்த மான் சரீரத்தை வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு ஹியூமன் லைஃப் கிடைச்சு அவங்க என்ன பண்ணுவாங்க, பட்டுதல் இல்லாம பகவான்கிட்ட பக்தி பண்ணி பகவானை அடைஞ்சிருவாங்க. ஜட உலக பட்டுதல் இல்லாம பக்தி பண்ணி பகவானை அடைகிறாங்கன்றத பாக்குறோம். அந்த மாதிரி மரண நேரத்தில் அவன் உருவாக்கிய உணர்வு அவனை அடுத்த உடலுக்கு கொண்டு செல்கிறது. அந்த உணர்வு அவன் தன் வாழ்க்கை முழுவதும் எப்படி வாழ்கிறான் என்பதை சார்ந்தே அமைகிறது. அந்த வாழ்க்கை அந்த ஃப்ரீ வில் இருக்கா, அதை பொறுத்து அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க வாழ்க்கையை வாழ்வாங்க. அதனால் பொறுப்பாக நடந்து கொள்ளுங்கள். எதிர்காலம் இப்போது வடிவமைக்கப்படுகிறது. இப்ப நம்ம இந்த வாழ்க்கையை வாழறோம்னா நமக்கு ரியலைசேஷன் இருக்கணும். நான் வந்து ஆத்மா, இந்த சரீரம் எனக்கு பக்தி பண்றதுக்காக கொடுத்துருக்காங்க. இந்த சரீரத்தை வச்சு நான் பக்தி பண்ணி நான் பகவானை அடையணும். இது வந்து ஒரு சரியான புரிதல். சரிங்களா? அப்ப நம்ம வாழ்க்கை எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்கும்? மகான் லோகத்துக்கு போற மாதிரி இருக்கும். வடிவமைக்கிறோம். இல்ல நான் வந்து சரீரம் சார்ந்த விஷயத்துல நான் இருந்துக்கிறேன் அப்படின்னு நம்ம வாழ்க்கையை வாழ்ந்தோம்னா நம்ம வாழ்க்கை எப்படி வடிவமைக்கிறோம்? பிறப்பிறப்பு நம்ம வடிவமைக்கிறோம். சரிங்களா? அதுவும் சத்துவகுணத்துக்கு ஏற்ற மாதிரி, ரஜகுணத்துக்கு ஏற்ற மாதிரி, தமகுணத்துக்கு ஏற்ற மாதிரி வடிவமைக்கிறோம். ஸோ நம்ம தான் வந்து என்ன பண்ணணும்னா இப்ப இருக்கிற ப்ரெசன்ட் லைஃபை நல்லபடியா நம்ம பக்தி மார்க்கத்துக்கு கொண்டு வரணும். ஸ்ரீவித்யா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? हरे कृष्णा माताजी, प्रणाम माताजी। பிரணாம்ஸ் மாதாஜி. श्रोत्रं चक्षुस्पर्शनं च रसनं घ्राणमेव च अधिष्ठाय मनुष्यायं விஷயான் உபசேவத்தே. இவ்வாறு வேறொரு ஸ்தூல உடலை பெறும் உயிர் வாழி மனதை மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட விதமான காது, கண், நாக்கு, மூக்கு, தொடு புலன் ஆகியவற்றை அடைகின்றான். இதன் மூலம் குறிப்பிட்ட புலனின் விஷயங்களை அவன் அனுபவிக்கின்றான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப இந்த ஸ்தூல சரீரம் இருக்கு இல்லையா, அது வேறொரு ஸ்தூல சரீரம் கிடைக்கும். சூக்ஷ்ம சரீரம் அந்த சுபாவத்துல காற்று நறுமணத்தை தாங்குற மாதிரி தாங்கிட்டு போகுது, கர்மா, ஆசை, சுபாவம்லாம். இப்போ மறுபடியும் நம்மளுக்கு என்ன ஆகுது, அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஸ்தூல சரீரம் கிடைக்கும். அப்ப அதுக்கேற்ற மாதிரி மனதில் உள்ள ஆசையை மையமா வச்சு என்ன கிடைக்குது நமக்கு, அதுக்கேற்ற மாதிரி கண்ணு, காது, மூக்கு, எதை நினைச்சு நம்ம உடலை விட்டோமோ, எது மேல ரொம்ப தீவிரமா ஆசைப்பட்டு உடலை விட்டோமோ, கர்மாவுக்கு ஏற்ற மாதிரி வேற ஒரு ஸ்பீஷீஸ் நமக்கு கிடைக்கும். கண்ணு, காது, மூக்கு. இப்போ ஒருத்தவங்க நல்லா நான்வெஜ் சாப்பிடணும் அப்படின்னு உடலை விடுறாங்க அந்த எண்ணத்துலயே, சரிங்களா, அந்த விருப்பத்திலே அப்படின்னா அவங்களுக்கு வந்து லயன் மாதிரி கிடைக்கும். கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, தொடுபுலன். ஏன்னா லயன் தான் மீட் சாப்பிடும் இல்லைங்களா? அது மாதிரி டைகர் அதில் என்ன பண்ணும், நல்லா மீட் சாப்பிடும். ஸோ அதனால மனதை மையமாகனா அந்த ஆசை, டிசைர் கொண்டு ஒரு குறிப்பிட்ட விதமான கண்ணு, காது, மூக்கு அதெல்லாம் கிடைக்கும். இதன் மூலம் குறிப்பிட்ட புலனின்ப விஷயங்களை அவன் அனுபவிக்கிறான். என்ன ஆசைப்பட்டாங்க, நல்ல நான்வெஜ் சாப்பிடணும் ஆசைப்பட்டாங்களா, மீட்லாம். ஸோ அந்த வகையில் லயன், டைகர் வந்து நல்ல மீட்டெல்லாம் சாப்பிடணும், அந்த மாதிரி கிடைக்கும். சரிங்களா? ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும், ஜாக்கிரதையாக ஆசைப்படணும். பகவானுக்கு பக்தி பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம்னா நமக்கு என்ன கிடைக்கும், முக்தி கிடைச்சி பகவானோட டிரான்செண்டல் அந்த இது கோலோகத்துல கிடைக்கிற பாடி, சரீரம், தெய்வீகமான சரீரம் கிடைச்சி நம்ம பகவானுக்கு பக்தி பண்ணுவோம். ஸோ அதனால ஆசைப்படுறது சரியா ஆசைப்படணும். உடல் மாற்றம் செயல்முறை நீரை போன்று தூய்மையானதாகும். பௌதிக குணங்களின் தொடர்புக்கேற்ப மாற்றமடைகிறது. நீரை ஒரு குறிப்பிட்ட நிறத்துடன் கலப்பதால் நீரில் நிதம் மாற்றமடைவது போல. அதான் சாத்விக குணத்துல இருந்தோம்னா அதுக்கேற்ற மாதிரி, சரிங்களா, நம்மளோட செயல்முறை. அதே ராஜசகுணம், தாமசகுணம், அந்த முறையில் நம்ம இங்கே பார்க்குறோம். உடல் மாற்றம் செயல்முறை அதில் என்னென்னா மனதால் சுமந்து செல்லப்படும் புலனின்ப விஷயங்கள், அதான் என்ன ஆசைப்படுறோமோ மனசில் அதுக்கேற்ற மாதிரி ஒரு உடலை நம்ம அடைகிறோம். சரிங்களா?
நாம் மனிதர்களுடன் சங்கம் வைத்துக் கொள்வதில்லை, அவர்களின் குணங்களுடன் சங்கம் வைத்துக் கொள்கிறோம். நம்ம யார் கூடயாவது நம்ம அசோசியேஷன் பண்றோம் அப்படின்னா, இப்போ ஒரு மெட்டீரியல் வாழ்க்கை வாழ்றவங்களோட அசோசியேட் பண்ணோம்னா நம்ம மனிதர்கள்ட்ட இல்லை, அவங்களோட குணத்தோட. சரிங்களா? அதனால தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நிறைய கிருஷ்ண பக்தி பண்றவங்களோட நம்ம அசோசியேஷன் வச்சுக்கணும். எந்த அளவு சீக்கிரமாக இந்த பூர்ண உண்மையை நாம் உணர்ந்து கொள்கிறோமோ இதை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் சீக்கிரமா பண்ணிடணும். சரிங்களா? பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணிப்போம். நல்லபடியா நம்ம கிருஷ்ண உணர்வை உணர்ந்து பக்தி பண்ணி பகவானை அடையணும் அப்படின்னு. அந்த அளவு நம்மை நன்மை பயக்கும். ஒருவரின் உண்மையான உணர்வு கிருஷ்ண உணர்வே அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் உள்ள ஸ்லோகங்கள் நம்ம நாளைக்கு பகவானோட அனுகிரகத்துல நல்லபடியா பார்க்கலாம். வாஞ்சா கல்பதரூபஸ்ய கிருபா சிந்து பையவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வருஷம் சில பிரபாத்க்கு ஜெய். ஹரே